வெல்கம் டு வீமா கிரியேஷன். வீமா கிரியேஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் புதுசாக போடுற வீடியோஸை நீங்கள் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி 1 வீக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் வாங்கி வச்சுருக்கேன். இதை நான் எப்படி அரேஞ்ச் பண்ணுறேன்னு நீங்கள் பார்க்கலாம். முதல்ல என்ன பண்ணணும், வெஜிடபிள் வாங்கிட்டு வந்தோடனே எல்லாம் தனித்தனியாக பிரித்து வச்சிடலாம். நான் பீன்ஸு, கேரட்டு, பீட்ரூட்டு, உருளைக்கிழங்கு, பாவக்காய் எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்கேன். முதல்ல வெளியே வைக்கிறதெல்லாம் நம்ம ஃபினிஷ் பண்ணிடலாம். முதல்ல பெரிய வெங்காயம் தனியாக ட்ரேயில் போட்டு வைக்கணும். வெங்காயம்லாம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண மாட்டேன், வெளியே தான் ஸ்டோர் பண்ணுவேன். நெக்ஸ்ட்டு உருளைக்கிழங்கும் அதுவும் வெளியே தான் ஸ்டோர் பண்ணுவேன். நம்ம இது தனியாக ட்ரே வச்சுருக்கோம், அந்த ட்ரேயில் நம்ம தனித்தனியாக போட்டு வச்சுக்கலாம். உருளைக்கிழங்கு, வெங்காயம் இது முடித்த உடனே நான் என்ன பண்ணுவேன், சின்ன வெங்காயம் தனியாக, பெரிய வெங்காயம் தனியாக வச்சுருக்கேன். இப்போ சின்ன வெங்காயம் போட்டுக்கிறேன், தனியாக ஸ்டோர் பண்ணிடலாம். வெங்காயம் ஃபுல்லாக ட்ரேயில் போட்டேன். பாருங்கள், கீழே ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு வச்சுருக்கேன், அதுக்கு மேலே பெரிய வெங்காயமும் இஞ்சியும் வச்சுருக்கேன், அதுக்கு மேலே சின்ன வெங்காயம் வச்சுருக்கேன். இது சின்ன ட்ரே தான், இது 3 தான் இருக்குது, 3 ட்ரேக்குனால 3 வச்சுருக்கேன். பூண்டு கூட வெளியே தான் ஸ்டோர் பண்ணுவேன். தக்காளி வெளியே ஸ்டோர் பண்ண மாட்டேன். தக்காளி ஒரு கவர் ஒன்று எடுத்துருக்கோங்க. அந்த கவரில் என்ன பண்ணுங்கள், உள்ளே பேப்பர் போட்டுக்கோங்க. டிஷ்யூ பேப்பர் இருந்துச்சுன்னா டிஷ்யூ பேப்பரும் போட்டுக்கலாம். அதில் தக்காளி போட்டு வச்சுக்கலாம். நம்ம அப்படியே டப்பாவில் கொட்டுறதோடு நம்ம கவரில் போட்டு வச்சா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் 1 வீக்குக்கு இது நல்லாயிருக்கும். நீங்கள் 1 வீக் மேலே ஸ்டோர் பண்ண போகிறீங்கன்னா அந்த பேப்பரை மட்டும் சேஞ்ச் பண்ணால் போதும், அது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதே மாதிரி தான் நான் அவரைக்காய் ஸ்டோர் பண்ணுறேன். கீழே ஒரு பேப்பர் போட்டு, இது சாதாரண நம்மளுக்கு பிளாஸ்டிக் கவர் கொடுக்குறாங்களா, அந்த கவரில் தான் ஸ்டோர் பண்ணுறேன். பாக்ஸ் மாதிரி இருக்குது அப்படின்னா, நம்மளுக்கு பெரிய ஃப்ரிட்ஜுனா பாக்ஸ் மாதிரி இருக்குன்னா பாக்ஸில் ஸ்டோர் பண்ணலாம். அந்த பாக்ஸில் டிஷ்யூ பேப்பர் போட்டு அதை க்ளோஸ் பண்ணி கூட வச்சுக்கலாம். நம்ம இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணும்போது கொஞ்சம் அதிகமாக நம்ம ஸ்டோர் பண்ண முடியும். நம்ம அதிகமான வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், பீட்ரூட்டு, மாங்காய், பீன்ஸு, கோஸு எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்கோம். இப்போ நம்ம எல்லாமே தனித்தனியாக பாக்ஸாக போட்டு ஸ்டோர் பண்ணதுக்கு நம்மளுக்கு ஃப்ரிட்ஜில் அவ்வளோ இடம் பத்தாது. அதனால் நம்ம கவரில் தனித்தனியாக போட்டு ஸ்டோர் பண்ணிக்கிறோம். நம்மளுக்கு கவரில் மேலே பார்த்தாலே தெரியும் என்ன வெஜிடபிள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் இப்படி பேப்பர் போட்டு வச்சிங்கன்னா நல்லா அந்த தண்ணி உறிஞ்சிக்கும், அதனால் ஒன்றுமே ஆகாது, ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நீங்கள் 1 வீக் மேலே ஸ்டோர் பண்ணிங்கன்னா அந்த பேப்பரை சேஞ்ச் பண்ணோம், 1 வீக் வரைக்கும் நல்லாயிருக்கும். இதே மாதிரி நம்ம இப்போது கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா இப்போ 3மே இருக்குது. அதை நம்ம எப்படி ஸ்டோர் பண்ணலான்றது பார்க்கலாம் வாங்க. முதல்ல என்ன பண்ணணும், கருவேப்பிலை மொத்தம் உருவிக்கலாம். ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் எடுத்துக்கோங்க. இது கண்டெய்னர் கீழே பேப்பர் போட்டுருங்க. நான் டிஷ்யூ பேப்பர் கூட போடுவேன், டிஷ்யூ பேப்பர் காலி ஆகிடுச்சு, அதனால் இப்போ பேப்பர் போட்டிருக்கேன். பேப்பர் போட்டாலும் ஒன்றும் ஆக போகிறதில்ல, பேப்பர் போட்டால் கூட நல்லா தான் இருக்குது, நான் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். டிஷ்யூ பேப்பர் இருந்தால் டிஷ்யூ பேப்பர் போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலை ஃபுல்லாக உருவி போட்டாச்சு. போட்டுட்டு என்ன பண்ணுவோம், நம்மளுக்கு கேரி பேக் கொடுப்பாங்க, ஒயிட் கலர் கேரி பேக், துணி மாதிரியே இருக்கும் பார்த்தீங்களா, அதை கட் பண்ணி என்ன பண்ணுங்கள், ரவுண்ட் ஷேப்பில் மேலே வச்சுடுங்க. இது தண்ணியை நல்லா அப்சர்வ் பண்ணிவிடும். எப்படி நம்ம ஃப்ரெஷ்னஸாக வைக்கிறோமோ அதே மாதிரி இருக்கும். அதனால் நம்ம மொத்தமே முடிச்சிட்டு அப்புறம் மேலே இதை போட்டு மூடிடுங்க. மூடிட்டு மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கும் போது நீங்கள் 1 வீக்குக்கு எடுத்தாலும் அதே மாதிரி நல்லா ஃப்ரெஷ்னஸாக இருக்கும். நான் இதை ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன், நல்லா இருந்துச்சு, அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். சேம் அதே மாதிரி தான் புதினாவும் என்ன பண்ணுங்கள், பேப்பர் போட்டுக்கோங்க. பேப்பர் போட்டுட்டு புதினா போட்டுட்டு மேலே அதே மாதிரி நம்மளுக்கு பேக் வரும்ல, அந்த பேக்கோட கிளாத்தை மட்டும் கட் பண்ணி போடுங்க. நம்மளுக்கு துணி பேக் மாதிரி வரும் பாருங்கள், யூஸ் அண்ட் த்ரோ பேக், அந்த மாதிரி அந்த பேக்கை நான் கட் பண்ணியிருக்கேன். பேக்குன்றது நம்மளுக்கு கேரி பேக் மாதிரி கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, ஒயிட் கலர், அந்த கேரி பேக்கோட ஒரு துண்டு அந்த ஷேப்புக்கு நான் கட் பண்ணி மேலே போட்டிருக்கேன்.
போட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இப்போ கொத்தமல்லி எப்படி ஸ்டோர் பண்ணுறா பாருங்கள். எனக்கு வந்து கட் பண்ணி ஸ்டோர் பண்ணால் எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது எடுக்கிறதுக்கு. அதனால் நான் எப்போவுமே டக்குன்னு வேலை செய்யும் போது கட் பண்ணி ஸ்டோர் பண்ணிவிடுவேன் நான். அப்போதைக்கு நான் வாஷ் பண்ணி அதில் போட்டுப்பேன். நீங்கள் முழுசாக போடணுன்னாலும் போட்டு வச்சுக்கலாம், இல்லை கட் பண்ணியும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அது உங்கள் விருப்பம். ஆனால் எனக்கு வந்து கட் பண்ணி நான் ஸ்டோர் பண்ணிட்டேன்னா எடுக்கும் போது நான் அப்போதைக்கு கட் பண்ண மாட்டேன், வாஷ் பண்ணி அப்படியே யூஸ் பண்ணிப்பேன். இப்போ பாருங்கள், நான் கட்டி வச்சுட்டேன், தனித்தனியாக கட்டி வச்சுட்டேன். இப்போ என்ன பண்ணலாம், ஃப்ரிட்ஜில் இருக்க ட்ரே இருக்குது பார்த்திங்களா, கீழே கொடுத்துருப்பாங்க பார்த்திங்களா, அதில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து நம்ம டோர் சைடில் நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினாலாம் வந்து நம்ம டோரில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோன்னா நம்மளுக்கு கைவாட்டமாக எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நான் அப்படி தான் பண்ணுறேன். இந்த மாதிரி நம்ம வெஜிடேபிளை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரிட்ஜில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பை ஃப்ரெண்ட்ஸ்.